வணக்கம், வெல்கம் டு தமிழ் மோட்டோ விளாகர். எம்கேலார் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு வேற லெவல் எக்ஸாஸ்டிக்கான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். எஸ், நம்ம வந்து எக்ஸாஸ்ட் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு 4 எக்ஸாஸ்ட் வந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். என்னடா 4ன்னு சொல்லிட்டு 2 எக்ஸாஸ்ட் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு இது கேட்குது. ஸோ 2 எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து ஆக்சுவலாக ஃபிட் பண்ணியாச்சு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி. அதனால் டிஸ்பிளேக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 எக்ஸாஸ்ட் மட்டும் தான் வந்து வச்சிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட எம்கே ஃபேமிலியில் ஒரு மெம்பரை ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம எல்லாரும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி செக் பண்ணி பாருங்க. நேம் இந்த இடத்துல இருக்கும், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மறக்காம எல்லாரும் செக் பண்ணி பாருங்க. நான் ஒரு நியூ சேனல் வந்து ரீசெண்டாக வந்து ஆரம்பிச்சிருந்தேன். நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஹாப்பி அப் ரெஸ்டாரண்ட் நியர் தூத்துக்குடி ஏர்போர்ட். இதை ஏன்டா இப்போ சொல்கிறேன் அப்படின்னு அங்கே வந்து ஒரு பைக்கர் ஃபீஸ்ட் வந்து நடக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா October 10th வந்து. ஸோ டிஸ்பிளேல ஒரு கான்டாக்ட் நம்பர் தெரியுது பார்த்தீங்களா? அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் அடிச்சு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டுக்கோங்க. October 10th அந்த ஈவெண்ட் வந்து நடக்குது, பைக்கர் ஃபீஸ்ட். இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா வேற லெவலில் ப்ரிப்பேர் பண்ணி பேப்பர்லாம் எழுதி வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். என்ன வேற ஒன்றும் இல்லை, வெறும் எக்ஸாஸ்டோட நேமு எக்ஸாஸ்டோட ப்ரைஸ் வந்து எழுதியிருக்கேன். தெரியுதான்னு தெரியல. ஸோ அது மட்டும் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்பிளேல தர 2 எக்ஸாஸ்ட்டை பற்றி பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்ரோபோவிக்ல இருந்து நம்ம வந்து போயிடலாம். ஸோ எக்ஸாஸ்டோட கலர் வந்து பார்த்துருப்பீங்க, பிளாக் கலர். என்னோட ஃபேவரட் கலருமே வந்து பிளாக் தான். ஸோ வேற லெவல் மேட் பிளாக் டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதோட எக்ஸாஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோபோவிக் டைட்டானியம் எக்ஸாஸ்ட். சிங்கிள் ஹோல் எக்ஸாஸ்ட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிபி கலருமே வந்து வரும். டிபி கலர்னா என்ன நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா டிபி கலர். ஸோ இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுண்டை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த டிபி கலர் வந்து யூஸ் ஆகும். இங்கே வந்து ரவுண்டாக ரப்பர் கேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரப்பர் கேப் வந்து கழட்டிட்டு நம்ம இந்த டிபி கலர் வந்து உள்ள ஃபிட் பண்ணிட்டா ஸோ மற்ற சவுண்ட் அதான் குறையா வந்து சவுண்டு கேட்கும். உங்களுக்கு என்னடா வளர்ற ஷார்ட்டாக சொல்லி முடியுதுன்னா கேட்குங்க. டிபி கலர் போடலனா ரொம்ப சவுண்டு கேட்கும், டிபி கலர் போட்டால் குறையா சவுண்டு கேட்கும். அவ்வளோதான். இந்த டிபி கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாஸ்க்கு வந்து வராது, சில எக்ஸாஸ்க்கு மட்டும் தான் வந்து வரும். நிறைய பேர் வந்து சவுண்ட் எனக்கு கூடயும் வேணும் குறைவும் வேணும், எனக்கு சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது கொஞ்சம் சவுண்டு குறையா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் வந்து சூஸ் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோபோவிக் டைட்டானியம் எக்ஸாஸ்ட். எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் காப்பி தான், ஒரிஜினல் வந்து கிடையாது. ஸோ நேம் வந்து இங்கே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒயிட் கலர் நேம் வந்து கோல்டன் கலரில் பிரிண்ட் பண்ணி தான் இன்னுமே வேற லெவலில் வந்து இருந்திருக்கும். அடுத்து எல்லாரும் கேட்க போகிற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட சவுண்ட் எப்படி இருக்கும்னு கேட்பீங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு கேட்பீங்க. எப்படி இருக்கும் கேட்பீங்க. இல்லை சார், ப்ரைஸ் வந்து என்னன்னு சொல்லி கேட்பீங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 4000 rupees வந்து வரும் வித் டிபி கலர். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு கிளாம்ப் செட்டாக வந்துடும். இப்போ இந்த எக்ஸாஸ்டோட சவுண்டை பார்த்துட்டு வாங்க. ஸோ எக்ஸாஸ்ட் சவுண்ட் வந்து பார்த்துருப்பீங்க, வேற லெவலில் இருந்திருக்கும் எக்ஸாஸ்ட் சவுண்டு. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட வண்டியை தான் ரொம்ப முறுக்கலை. ஸோ ஓரளவுக்கு எக்ஸாஸ்ட் சவுண்ட் வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருக்கோம். இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ப்ராஜெக்ட் எக்ஸாஸ்ட். ஸோ இதில் வந்து என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி ப்ராஜெக்ட் மோட்டோ ஜிபி எக்ஸாஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட் பிளாக் டிசைனில் வேற லெவல் லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் எக்ஸாஸ்ட். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹோல் எக்ஸாஸ்ட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிபி கலர்லாம் வந்து உங்களுக்கு வராது. இந்த நெட் டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தான். இதுவுமே வந்து ஃபர்ஸ்ட் காப்பி எக்ஸாஸ்ட் தான். இந்த எக்ஸாஸ்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2500 rupees வந்து வரும். இதுல வந்து டிபி கலர் வராது, நம்ம டிபி கலருமே வந்து செட் பண்ண முடியாது. ஸோ இந்த எக்ஸாஸ்டோட சவுண்டை கேட்டுட்டு வாங்க. ஒரு நியூஸ் சேனலில் பேசுகிற மாதிரி நானும் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எக்ஸாஸ்டோட சவுண்ட் வந்து கேட்டிருப்பீங்க, இந்த 2 எக்ஸாஸ்டோட சவுண்டு. ஸோ அடுத்து பார்க்க போகிற எக்ஸாஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோபோவிக் எக்ஸாஸ்ட் தான். ஸோ ஃபோட்டோஸ் வந்து சைடில் போட்டு விட்றேன். ஸோ இந்த எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி R15லையுமே நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த எக்ஸாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வித் டிபி கலரோட வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோபோவிக் டைட்டானியம் எக்ஸாஸ்ட். அந்த எக்ஸாஸ்ட்க்கும் இந்த எக்ஸாஸ்ட்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சைஸ் குறையும். சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ நீங்கள் சவுண்டை பார்த்துட்டு வாங்க, அதுக்கடுத்து நான் ப்ரைஸ் வந்து சொல்கிறேன்.
ஸோ சவுண்டு பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எந்த வண்டி சவுண்டு போகிறேன்னு சொல்லி எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. ஏன்னா எடிட் பண்ணும் போது நான் வந்து பார்க்கணும் எந்த வண்டியோட சவுண்ட் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த எக்ஸாஸ்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3500 to 4000 rupees வந்து ஆகும். ஏன் ப்ரோ அந்த கேப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ப்ரைஸ் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. கார்பன் ஃபைபர் டிப்பு அண்ட் ஃப்ரண்ட்டில் மட்டும் கார்பன் ஃபைபர் டிப் அந்த மாதிரி கொடுத்துருக்கனால ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் வேரி ஆகி தான் வந்து வரும். ஸோ அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் ரேசிங் எக்ஸாஸ்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியான எக்ஸாஸ்ட். ஸோ சைடில் வந்து பிக்சர் பார்த்துருப்பீங்க. குட்டியாக இருக்க எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரைஸுமே வந்து அதிகமாக இருக்கு. இந்த ஆஸ்டின் ரேசிங் எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கு. அண்ட் அது போக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிபி கிளர் வந்து வராது, ஒரு ஓல் எக்ஸாஸ்ட் தான். ஸோ சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் சவுண்டில் வந்து இருக்கும். சவுண்ட் வந்து வேற லெவலில் இருந்திருக்கும் நம்புறேன். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4500 rupees. சின்னதாக இருக்கனால கொஞ்சம் வந்து பிரைஸ் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ அவ்வளோதான், நான் சொன்ன மாதிரி 4 எக்ஸாஸ்ட்டை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்த்தாச்சு. இந்த எல்லா எக்ஸாஸ்ட்லையும் எந்த எக்ஸாஸ்ட் சவுண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. 1 2 3 4. ஸோ அதில் ஏதாவது ஒரு நம்பர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அப்சல்யூட்டாக எங்கள் வண்டியில் R15 மாட்டிருக்க சவுண்ட் தான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, 3ஆம் நம்பர். உங்களுக்கு என்ன நம்பர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரும். அடுத்து எனக்கு தெரிஞ்ச என்ன வீடியோ, ஒரு ஹெல்மெட் வீடியோஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். ஹெல்மெட் வீடியோஸ் போட்டே வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு நம்ம சேனலில் ஒரு கேப் விட்டு போடலாமா. ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் ஹெல்மெட் வீடியோஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ கொஞ்சம் கேப் விட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ பைக்கர் ஃபீஸ் இதோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபோட்டோஸ் வந்து சைடில் இருக்கும். ஸோ உங்களுக்கு போகணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்டுக்கோங்க. அண்ட் இந்த எக்ஸாஸ்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இருக்குது. நம்ம கடை A1 பட்ஜெட்டில் ஷாப்போட ஃபோட்டோஸ் இந்த சைடில் போட்டு வரேன். அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இங்கே இருக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்குங்கன்னா ஹெல்மெட்டோட ஃபோட்டோஸ், ஹெல்மெட்டோட ப்ரைஸ் எல்லாமே வந்து கேட்டுட்ருக்கீங்க. நாங்கள் வந்து எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் எப்போவுமே இந்த ஹெல்மெட்டோட ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஷன்லேயே வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அதனால் ப்ரைஸ் கேட்கணும்னு வந்து அவசியமே இது இல்லை. ஸோ ப்ரைஸ் எல்லாமே இது பார்த்தீங்கன்னா கேப்ஷன்லேயே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஹெல்மெட்டோட பிக்சர்ஸ் பார்க்கணும், இல்லை ஹெல்மெட்டில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம். ஹெல்மெட்டில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிடுறேன்னு நினைக்கிறேன். தெரிஞ்ச இந்த வீடியோ தான் பிளர்ராக இருக்க மாதிரியே தெரியுது. கேமராவில் என்ன ஆட்டோ ஃபோக்கஸில் தான் வச்சிருக்கேன், என்ன அளவுன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் பிளர்ராக இருக்க மாதிரி தெரியுது. எடிட் பண்ணும் போது தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம எல்லாரும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி செக் பண்ணி பாருங்கள். நேம் இந்த இடத்துல இருக்கும், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மறக்காம எல்லாரும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நான் ஒரு நியூ சேனல் ஆரம்பிச்சிருந்தேன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து அதில் வரும். பைக் கண்டென்ட்ஸை தவிர்த்து அதில் வந்து நிறைய கண்டென்ட்ஸ் வந்து வரும். அவ்வளோதான். இதில் என்ன எக்ஸாஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் வந்து நான் ஆக்சுவலாக 4 எக்ஸாஸ்ட் தான் வந்து காமிச்சிருப்பேன். அது போக நிறைய எக்ஸாஸ்ட் வந்து நம்ம கடையில் வந்து மாட்டியிருக்கோம் நிறைய வண்டிக்கு. அதோட சவுண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வாங்களேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சவுண்ட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி.
தேங்க்யூ, பாய்.